என்ன ஒரு கொரட்டை சத்தம், தூங்க முடியலையேன்னு சில பேர் டென்ஷன் கூட ஆயிருப்பீங்க. இதே கொரட்டை விடுறவங்க தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க தூங்கிட்டீங்கன்னா சோ ஃபார் ஓகே. இதே கொரட்டை விடுறவங்க தூங்குனதுக்கு அப்புறம் நீங்க தூங்கிட்டீங்க, உங்களுக்கு விடிய விடிய ராமாயணம் தான். இந்த கொரட்டை சத்தம் எப்படி சரி பண்ணலான்றத இந்த வீடியோல பார்க்கலாம். இப்போ நமக்கு கொரட்டை எதனால வருதுன்றத பார்க்கலாம். நம்ம படுக்கும்போது நம்ம நெக் வந்து ரிலாக்ஸ் ஆகும். சில பேருக்கு ஓவர் ரிலாக்ஸ் ஆயிடும். அப்படி ரிலாக்ஸ் ஆகும்போது நம்ம ஏர் பேசேஜ் வந்து நேரோவா ஆயிடும். அப்படி நேரோவா ஆச்சுன்னா பிரீத் இன் பிரீத் அவுட் வந்து ரொம்பவுமே டிஃபிகல்ட்டா இருக்கும். அண்ட் சரௌண்டிங்ஸ்ல இருக்க டிஷ்யூவுமே வந்து வைப்ரேட் ஆக ஸ்டார்ட் ஆகும். அந்த வைப்ரேஷனால தான் உங்களுக்கு வந்து கொரட்டை சத்தம் வருது. எவ்வளோக்கு எவ்வளோ ஏர் பேசேஜ் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஏர் பேசேஜ் வந்து நேரோ ஆகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து வைப்ரேஷன் அதிகமாகும். அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து சத்தமுமே வந்து அதிகமாகவே கேட்கும். இப்போ சில ஹோம் ரெமெடிஸ் பார்க்கலாம். நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் தண்ணியில மிளகு, பட்டை, மஞ்சள் இது மூணுத்தையும் போட்டு நல்லா பாயில் பண்ணி அதை ஹாஃப் கிளாஸா மாத்திட்டு ஃபில்டர் பண்ணி குடிங்க. இந்த கஷாயம் உங்களுக்கு வெயிட் லாஸ்க்குமே யூஸ் ஆகும். தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க ஸ்டீம் பண்ணுங்க. அந்த ஸ்டீமிங் வாட்டர்ல பெப்பர்மெண்ட் ஆயிலும் ஓமமும் போட்டு நல்லா ஸ்டீம் பண்ணுங்க. இது உங்களோட பிளாக்டு நோஸும் பிளாக்டு த்ராட்டையும் வந்து கியூர் பண்ணி கொடுக்கும். மிளகு, ஜீரகம், பட்டை, ஏலக்காய் இது எல்லாமே ரெண்டு ரெண்டு எடுத்துக்கோங்க. நல்லா இடிச்சு ஒரு துணியில வந்து பொட்டலம் மாதிரி கட்டிட்டு த்ரூ அவுட் தி டே அப்பப்போ வந்து ஸ்மெல் பண்ணுங்க. இப்ப நான் சொன்ன எல்லா ஹோம் ரெமெடிஸும் நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஏர் பேசேஜ்ல இருக்க பிளாக் வந்து கிளியர் ஆகி உங்களுக்கு கொரட்டை சத்தம் வராது. நான் சொன்ன எல்லா ஹோம் ரெமெடியும் ட்ரை பண்ணுங்க. நிம்மதியா தூங்குங்க. தேங்க்யூ.